ஹலோ வியூவர்ஸ், 10,000 ஸ்டெப்ஸ் நடந்தா உடம்புல என்னென்னலாம் சேஞ்சஸ் நடக்கும், அதனால கிடைக்கிற ஹெல்த் பெனிஃபிட்ஸ் பத்தி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம். ஃபஸ்ட்டு 10,000 ஸ்டெப்ஸ்னா எவ்வளோ டிஸ்டன்ஸு, எத்தனை கிலோமீட்டர் இல்லை எத்தனை மைலு, அதை நடக்க எவ்வளோ நேரம் ஆகுங்கிறத பார்த்துருவோம். 10,000 ஸ்டெப்ஸ்னா கரெக்டாக சொல்லணும்னா 8 கிலோமீட்டர்லேருந்து 9 கிலோமீட்டருக்குள்ளே வரும். அது அவங்க கால் எடுத்து வைக்கிற டிஸ்டன்ஸை பொறுத்து. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அவங்க அதை நடந்து முடிக்கணும் அப்படின்னா 1 மணி நேரத்துலேருந்து 1.5 மணி நேரம் வரைக்கும் ஆகும். அதுவும் அவங்க வாக் பண்ணுற ஸ்பீடை பொறுத்தும் அவங்க கால் எடுத்து வைக்கிற லென்த்தை பொறுத்தும் இருக்குது. அரவுண்ட் 4லேருந்து 5 மைலுக்குள்ளே வரும். ஸோ 1 கிலோமீட்டருங்கிறது நம்மளுக்கு 1250 ஸ்டெப்ஸ்ல இருந்து 1550 ஸ்டெப்ஸ் வரைக்கும் வரும். இப்போ நீங்க 10,000 ஸ்டெப்ஸ் டெய்லி நடக்கிறீங்கன்னா வெயிட் லாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது எப்படின்னா நம்ம டெய்லி எடுத்துக்கிற ஃபுட்டை பொறுத்து இருக்குது. சப்போஸ் நீங்க சராசரியா சாப்பிட வேண்டிய கலோரிஸ்க்கு அதிகமாக சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வெயிட் லாஸ் ஆகாது, ஆனால் உங்க வெயிட் மெயின்டைன் ஆகிட்டே இருக்கும். சப்போஸ் நீங்க கரெக்டான ஃபுட் எடுத்தீங்கன்னா 10,000 ஸ்டெப்ஸ் நடக்கும்போது உங்களுக்கு வெயிட் லாஸ் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. அப்புறம் டெய்லி நீங்கள் 10,000 ஸ்டெப்ஸ் நடக்கிறதுனால உங்கள் ஹார்ட்டோட ஹெல்த் ரொம்பவே நல்லா இருக்கும். எந்த ஹார்ட் டிசீஸும் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அதுக்கப்புறம் கேன்சர் வர்றதையே நீங்கள் நடக்கிறது மூலயமா ஸ்டாப் பண்ண முடியும். உங்களுக்கு வயசாகிறதையே நீங்கள் டிலே பண்ண முடியும் டெய்லி 10,000 ஸ்டெப்ஸ் நடக்கிறதுனால. அதுக்கப்புறம் உங்கள் பிளட் ப்ரெஷரை ரொம்ப கண்ட்ரோலில் வச்சுக்கலாம், கம்மி பண்ணலாம். மெயினாக பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா ஹார்ட் அட்டாக் வர்றதை குறைக்க முடியும். அண்ட் டயபெட்டிஸ் வர்றதுக்கான ரிஸ்க்கை நம்ம நடக்கிறது மூலயமா குறைக்க முடியும். அண்ட் நம்ம லங்ஸோட கெப்பாசிட்டியை நம்ம நடக்கிறது மூலமா இன்க்ரீஸ் பண்ண முடியும். டெய்லி நடக்கிறது மூலமா நம்ம ஃப்ரெஷ்ஷா எப்பவும் ஆக்டிவான ஸ்டேட்லயே இருப்போம். அண்ட் நிறைய பேருக்கு ஓல்ட் ஏஜ் ஆன மாதிரி ஃபேஸ் காட்டும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த மாதிரி டெய்லி நடந்தீங்கன்னா அவங்களுக்கு வயசான தோற்றம் இருக்கிறத நடக்கிறது மூலமா எங்க மாற்ற முடியும். அண்ட் நம்ம உடம்புல இருக்க இம்யூனிட்டி லெவல் நம்ம நடக்கிறது மூலமா நம்மளுக்கு அதிகமாகும். அண்ட் நிறைய பேருக்கு சாப்பிட்ட உடனே டைஜஸ்ட் ஆகிறதுக்கு ரொம்பவே லேட் ஆகும். ஸோ அந்த மாதிரி இருக்கவங்க டெய்லி நடந்தீங்கன்னா டைஜஷன் ரொம்பவே ஈஸியாக நடக்கும். மறக்கிறதுங்கிறது எல்லாத்துக்கும் ஒரு காமனான வியாதியாக போயிடுச்சு. டெய்லி நடக்கிறது மூலியமா நம்மளுக்கு ஞாபக மறதி வர்றதை தடுக்க முடியும். ஸோ இதனால் நீங்கள் டெய்லி நடந்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு. அண்ட் உங்கள் வாழ்நாள் காலத்தையும் நீங்கள் அதிகம் பண்ண முடியும். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. உங்களுக்கு வேற ஏதாவது இன்ஃபர்மேஷன் தேவைப்பட்டுச்சுன்னா கீழே கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. நாங்கள் கண்டிப்பாக அதை பற்றி உங்களுக்கு நாங்கள் வீடியோவை பண்ணி போடுறோம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். நன்றி.